Hi friends, it's your Ori Wings World. நம்ம சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்க and then regular videos பார்க்கிறதுக்கு பக்கத்துல இருக்க bell பட்டனை click பண்ணுங்க. And then இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து என்ன பார்க்க போறோம்னா ஆரி போட்டாஸ் வந்து பார்க்க போறோம். சோ வந்து போட்டாஸ்ல நான் நிறைய டைப்ஸ் 60 டைப்ஸ் மேல இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ நம்ம இன்னைக்கு வந்து பார்ட் 2 அதாவது நம்ம ஆல்ரெடி பார்ட் 1 பார்த்திருக்கோம். சோ அத பார்க்காதவங்க கீழ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குங்கறத இன்னைக்கு நம்ம பாப்போம். ओके नम्म वंदु स्टार्ट पन्नलाम नेनैक्किरेन ना अदुक्कु मुन्नाडि वंदु कोंजम स्टोन्स मट्टुम वंदु स्टिक पण्णिरुक्केन सो अदु कोंजम कायट्टुम अदु वरैक्कुम मत्त बूटास वंदु ट्राई पण्णलाम सो इदु वंदु पाथींगना वंदु पियल सो पासिन सोल्वांगा सरिंगला इदु वंदु 4 नंबर बीड वंदु 4 नंबर वंदु इदुल वंदु 4 नंबर बीड इदु अप्पडिनु सोल्लाम सरिंगला ओके इप्पो इदु वंदु ना वंदु एडुत्तु वंदु எப்படி வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கறத வந்து சொல்றேன் ஓகே இப்போ நான் எடுத்துர்க்கேன் சோ ஃபர்ஸ்ட் வந்து और पियल वच्चे नम्मा नाट पनी करों चिरिंगला ओके नाट पनी डे सो इन्द मारी वंदे आंगे आंगे और और पियल आमु वच्चे नाट पनला इधर नंबर वंदे सो इधर वंदे स्मॉल साइज नंबर चिरिंगला इधर वंदे 4 इधर वंदे साइज वंदे 3 चिरिंगला इधर इमे वंदे तानिया वंदे स्टिक पनी काट रहे हैं उंगल के சரிங்களா இந்த மாதிரி வந்து தனியாவே ஸ்டிக் பண்ணலாம் சோ இந்த மாதிரி தனி தனியா வந்து குட்டி குட்டி பூட்டாசா வந்து அதும் பியல் வச்சோம்னா ரொம்ப அழகா இருக்கும் சொல்ல போனா நார்மல் பீட விட நீங்க பியல் வந்து யூஸ் பண்ணீங்கனா ரொம்ப கிராண்டாவே இருக்கும் சரிங்களா ஓகே இந்த மாதிரி தனி தனியா வச்சு நாட் பண்ணிக்கலாம் சரிங்களா ஓகே இப்போ நம்ம இந்த பூட்டாசோட கண்டினியூஷன் பாப்போம் எப்படி பண்ணலாம் அப்படி சொல்லி சொல்றேன் சோ ஒரு சுகர் பீடும் தென் 3 நம்பர் பீடும் எடுத்துக்கங்க சோ ஒரு சுகர் பீடும் 3 நம்பர் பீடும் எடுத்துக்கங்க सो एड़त्तिट्टे एन्ना पन्ना पोरेना इदोड़ा एंडिंगला कुत्ती सेंटर लंद कुत्ती मेल वच्च ओरु नाट चरिंगला नाट पन्नीटों चरिंगला अड़त्ते सुत्ती वंदु ओरु फ्लेवर शेप्ल वंदु नाट पन्ना पोरों रुम्ब वंदु अलहा रुकों पाक वंदु फ्लेवर मारी रुकों सो ना डिजाइन्स पाती बूटास्टा वो मैक्सिमम यूस पड़वा अ पाता सडना वो इतनी पड़े अभी वो कंफ्यूशन बट अब वो पड़ी काटे ना नरिया वो ब्लौस मारे बूटास्टा ना उसे बूटा सेक्शन वो कुटें चिना चिना विषय नहींजिकटीन रोम वो यूस्फुल ஓகேவா நான் வந்து வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணி ஓட விட்டு போட்டு காமிக்கல பிகாஸ் அப்படிலாம் பண்ணோம்னா உங்களுக்கு கிளியரா தெரியாது அதனால தான் நான் உங்களுக்கு பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி பண்ணலாம்ங்கறத நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன் சோ ஒரு ஒரு நாளைக்கு நீங்க கத்துக்கிட்டாலும் ஒரு 5 பூட்டாஸ் நீங்க கத்துக்கிட்டா கூட அது வந்து கரெக்ட்டா வந்து கத்துக்கணும்னு நினைக்கிறேன் சரிங்களா சோ எப்படி பண்றேன்னு வந்து பாருங்க 3 नंबर बीड़े सुगर बीड़े अलग नम्म सेंटर वो मुत्त सुत्ती नम्म इतमी वो फ्लेवर शेप इतमी नाट पड़ोम नाट पड़िटोना इतमी और अलगान और कुटी बूटा नमक रेडी आता ना क्लियर ओकेवा ओके देन ना वो इत मुड़को वीडियो मुड़चद नाने वो फे एप्डी ना ओर बूटासा तनि तनिया ना काटे सर ओके बूटा वो मुड़चाचु देन अत बूटा वह पाती गोधी यूस पड़ी पड़पो बूटा इतना वो गोधी पांग इतना वो गोधी सर सो इत गोधी वे एपी बूटा पड़े अब सुन और गोधुमा गोधुमा पासियों और सुगर पीड़ो एड़त्तिरुक्केन सो इन्दमारी फालिंग ब्लौस अन्दमारीला सोल्रोम्ल अदिलला इन्दमारी एड़त्तु और गोधुमा पासियों और सुगर पीड़ो वच्चु नाट पन्नलाम इन्दमारी वंदु अंगे अंगे नाट पन्नोम्नालुम इदु वंदु पार्क्क डिफरेंटा इरुक्कुम सरिंगला इदुवुम वंदु पार्क्क रोम्ब अलगा इरुक्कुम नल्ला पारुंग इदु वंदु पार्क्क रोम्ब नल्ला अलगा इरुक्कुम सरिंगला ओके इप्पा वंदु अडुत्त बूटास वंदु पार्क्क पोवोम सो अदुवुम वंदु पाथींगना गोधुम पासिलिये वंदु एप्पडी पण्णलाम अप्पडिनु वंदु सोल्लि कोडुक्क पोरेन ओकेवा ओके इप्पा इदा फर्स्ट वंदु एडुत्तु वच्चु नाट पण्ण पोरेन
சோ நாட் பண்ணியாச்சு அதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படினு பாத்தீங்கனா இன்னொரு கோதுமை பாசி எடுக்கறேன் சோ இன்னொரு கோதுமை பாசி எடுத்துட்டு அதோட சென்டர் பார்ட்ல இருந்து எடுத்து மறுபடியும் கீழ வச்சு சோ சென்டர் பார்ட்ல இருந்து எடுத்து கீழ வச்சு ஒரு நாட் பண்ண போறேன் ஓகேவா ஓகே அதுக்கு அப்புறம் மறுபடியும் फोर अंद सुग अंद गोधुम पसी एड़ुत्तु सेंटर लेरुंदु एड़ुत्तु सो इंद पक्कमा वच्चु लेफ्ट साइड वच्चु नम्म वंदु नाट पन्रों ओके वा अदुक अप्रों नम्म राइट साइड वच्चु नाट पन्न पोरों सो इंद मारी वच्चु नाट पन्नम नानु सो पाक्क वोरु फ्लावर टाइप ला वोरु अलहान बूटास रेडी சரிங்களா சோ இப்படியேமும் நீங்க விடணும் நினைச்சாலும் விடலாம் சோ இத கொஞ்சம் நல்ல அழகா காமிக்கணும் அப்படிங்கற மாதிரி நினைச்சீங்கனா இங்க பாருங்க இது நான் வந்து நான் பி இது பியர்ல வந்து நம்பர் 3 எடுத்துர்க்கேன் சோ அத எடுத்து சென்டர்ல இந்த மாதிரி வச்சு நாட் பண்ணீங்கனா கொஞ்சம் பார்க்க 3D லுக்ல நல்லா பார்க்க அப்படி தூக்குனாப்ல ரியல் फ्लावर இருக்கிற மாதிரி அழகா இருக்கும் ஓகேவா सो इत ना क्लियर तरीकेंेमरा पोसीशन मातर ओके इतना सो नम्बर बूटास्ला वोटर नैके वो नेक्स्ट बूटास् एपी पड़ला वो ना चलिक ओके अद्क वो ना इनको अब पाती हाफ बीडन सल्वा सो ना वो हाफ बीड वो अद्कु इटली पासिन सर इटली पासिन इतना पे इटली पासिन इं इप्डी वन साइड वो फ्लैटा और साइड मट तूकनापल वो इटली पासिन वो वे ना वो नाट पड़पे सर सो वो नाट पड़े सो ना वो ग्रांडा एमोस्टा अब नैचीना परिये ब्लौसुकेमारी यूस पड़ी ना सो इत मट स्टिक पड़ला नम इत मट वे वाट पड़ी के ओके सुी नम्बर वो एप्ली पड़पर अभी ना सोलें सो सुी वो नम्बर वो सुगर बीड फर्स्ट वो रोल वो पड़पर सर सो सुगर बीड ना एटे सुगर बीड रोल वो पड़पर सो सुगर बीर और रोल मुड़च अद ना उपी पड़नुरा सोमे वो सुगर बीड वो रे रेडा वे वो मैक्सीम स्टिक पड़ूंग अब वो रे रेडा वे नम्बर तोदा वो रोम नल्ला सर इलेना वह सुना फिनीिंग लेवल वो ना कुछ नहीं ब्लौस मटा अंत क्ला फ्रेम नहीं पाती கொஞ்சம் எப்படி சொல்றது அப்படி லூசா லலலலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் சரிங்களா ஓகே சோ வச்சு அதோட இப்போ நம்ம வந்து நாட் பண்ண போறோம் சோ நீங்க வந்து பேசிக் ரெகுலர் கிளாஸ் வந்து நம்ம சேனலை வந்து பாருங்க பேசிக்ல இருந்து நான் எப்படிங்கறத வந்து நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் சோ நீங்க வந்து பார்க்கலாம் அது அந்த ஒரு பேசிக் ஸ்டிச்சஸ்ல இருந்து வந்தீங்கனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் சரிங்களா ओके इप्पा नम्म वंदु नाट पन्नीटों सो इदुक्कु अप्पुरम एन्ना पन्नलाम अप्पडिंगरदु सोल्रें सो सेंटर लेरुंदु एडुक्कप् पोरें सो सेंटर लेरुंदु एडुत्तुट्टें सरिंगला एडुत्ततुक्कु अप्पुरम एन्ना पन्न पोरें अप्पडिनु वंदु पाथींगन्ना रेंडु सुगर बीड सरिंगला रेंडु सुगर बीड एडुत्तुट्टु रेंडु सुगर बीड एडुत्तुट्टु रेंडु सुगर बीड இல்லனா ஒரு மூணு சுகர் பீட் கூட எடுத்துக்கங்க கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையா இருக்கணும்னா ஓகே மூணு சுகர் பீட் எடுத்துர்க்கேன் சரிங்களா மூணு சுகர் பீட் எடுத்து ஒரு நாட் பண்ணிட்டு சரிங்களா ஒரு நாட் பண்ணிட்டு அதோட 4 நம்பர் பீட் சரிங்களா நான் என்ன எடுக்க போறேனா 4 நம்பர் பீட் இப்ப 4 நம்பர் பீட் எடுத்துர்க்கேன் சோ 4 நம்பர் பீட் வச்சு ஒரு நாட் சோ வந்து நாட் பண்ணிட்டோம் சரிங்களா அதுக்கு அப்புறம் என்ன பண்ணப் போறேன் அப்படினு பாத்தீங்கன்னா सो साइड वो एड़को सो साइड वो एप्ली पाती इंटर एट मैं पड़पोना और मूणु सुगर बीड सर सो मूणु सुगर बीड वो चेन स्टिच पटिटे
then marubadiyum 4 number bead vachu 4 number bead vachu oru knot seringla vachu knot panniten so okay adutha vandu inda side so andha side ipo nama eduthutom so appo right side vandu edukka porom so right side vandu 3 sugar bead edukuren so 3 sugar bead eduthathu eduthuten eduthaduk appuram vachu oru chain podrom அதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு 4 நம்பர் பீட் எடுத்து வச்சு ஒரு நாட் சோ அத வச்சு ஒரு நாட் பண்ணியாச்சு சோ அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து கடச்சிரும் சரிங்களா சோ எனக்கு இப்படி இருக்குறத விட கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் அழகா வந்து ஒரு அழகா ஒரு கிராண்டா வேணும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா சோ ஒரு 4 ஒரு sugar பீடும் ஒரு PL நம்பர் போரையும் எடுத்து இதுக்கு மேல் பார்ட்ல இந்த மாதிரி மேல் பார்ட்ல எடுத்து இங்க பாருங்க சோ மேல் பார்ட்ல வச்சு ஒரு நாட் பண்ணலாம் சோ இப்படி பண்ணோம்னா ரொம்ப கிராண்டா ஒரு அழகான பூட்டாஸ் வந்து நமக்கு கிடைச்சிரும் சோ எப்பயுமே ஒரே மாதிரி போடாம கொஞ்சம் டிஃபரண்டா பண்ணனும் அப்படி நீங்க நினைச்சீங்கனா இந்த மாதிரி வந்து பூட்டாஸ் செக்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம் சரிங்களா ओके गोधुमा पासी वच्चे वेरे एन्ना बूटास पन्ना अभी ना सोली तरें सो वंदु फर्स्ट इपना वे नल्ला गवनिंगे इपना क्रासा वंदु एड़क पुरें इंगे बारंगा एड़ते क्रासा वंदु ना एड़क पुरें पारंगा और गोधुमा पासी एड़ता अच्चे एड़ते ते क्रासा वच्चे ओरु नाट लेना ओरु लाक कुड़ा पनिकंगा वच्चे ते ओरु लाक पनिकंगा चेरिंगला लाक पनिटें अदावदु लाक अप्डिना वंदुट्टु ना अगर नम बेसिक क्लास नहीं अटेंड पड़ेंगे ना अलग टाप टू बाटम ना एपी पड़ूंग ना सोलें सर ओके नम्बर वो लॉक पड़ोम देन मरुपड़ियों की इन गोधुम पासी एट वी शेप ना पाको वी शेप इतमारी वे बाहरी सैडल वे अब वो नाट पड़पो नाट पड़िया सर ओके सो इन्द मारी वच्चोमना और वी शेप एला मारी अलग वो बूटा रेडी सो इत ना इना पड़पर अब पाती 4 नंबर पीएल अंड वो शुगर बीड सेन्टर वे मेल तूकना वे सरिया मेल तूकना वे नाट पड़पे ओके पड़ोना बूटासू ना सर ओके नम्म वंदु अडुत्तु वंदु गोधुमा पासि वच्चे इन्नोरु बूटास वंदु पाक्क पोरोम अदु एप्पडि पण्णलाना सो सेम वर्षन्ल कोंजम डिफरेंटा पण्ण पोरोम अदु एप्पडिना एडुत्तुट्टेन इप्पो एडुत्तुट्टु क्रासा वच्चु ओरु चेन अंड लॉक पण्णियाच्चु सरिंगला अदुक्कु अप्पुरम मरुपडियुम ओरु गोधुमा पासि एडुक्क पोरेन गोधुमा पासि मरुपडियुम ओरु गोधुमा पासि एडुत्तुट्टु सो साइडा वच्चे और नाट पन्ना पोरों चरिंगला ओके नाट पन्नी तो इप्पेन्ना पन्ना पोरों अभी नोंद पातेंगे ना इन्नो और गोधुमा पासी एड़ते टे सो सेंटर लग कुत्ती कील वच्चे और नाट पन्ना पोरों सो इंदमारी वंदे नाट पन्नों ना पाकर नल्ला और अलहार को मुकट मारी वंदे नल्ला रुको सो गोधुमा पासी ला सो इतमी बूटासूम पड़ला सर ओके अतना बूटा पड़े अभी ना सोलें सो आलरे नम्बर और चकड़ ब्लौस वो और सदर टाइप वह ना वो बूटा सेक्शन वह पड़पे सो अभी पड़ेद ना इनके चलें सो 4 नंबर बीड पड़ला 3 नंबर बीड पड़ला सो ना इनकी वो 3 नंबर सुगर बीड वे पड़लांग ना चली तर सर ओके ओके नम्म 3 नंबर बीड एडुत्तु 3 नंबर बीड वंदु 4 एडुत्तुक्केन सो इत वच्चु एप्पडि वंदु ओरु स्क्वायर शेप्ल बूटास पण्णलानु पार्क्क पोरोम अदुक्कु फर्स्ट आफ आल वंदु ओरु सुगर बीड वच्चु ओरु चेन स्टिच अदुक्कु अप्पुरम अदुक्कु कीळैये ओरु बीड वच्चु चेन स्टिच देन अप्पडिये इंद नीडिल इंगे पारुंगा इप्पडि इरुक्कुर नीडिल अप्पडिये इंद पक्कम तिरुप्पि और कुटी चेन देन मरुपड़ियों और बीड वच्चु और चेन देन अप्रिये मेल मेल नल्ला पारंगा मेल वच्चु और चेन देन अदोड़ा और नाट पन्नानू
ஸோ இந்த மாதிரி நாட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பூட்டாஸ் கிடைக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ப்ளவுஸில் இந்த டிசைன் வரும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து முக்கட் டைப்பில் ஒரு பூட்டாஸ். ஸோ அதுவும் வந்து நிறைய ப்ளவுஸில் வந்து போடுவாங்க. மேக்ஸிமம் ஒரே மாதிரி பூட்டாஸ் ட்ரை பண்ணுறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பூட்டாஸ், அதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா எல்லோரு மாதிரி இல்லாமல் உங்கள் ப்ளவுஸ் கொஞ்சம் பார்க்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? அண்ட் தென் வந்து பேசிக் கிளாஸ்லாம் அட்டென்ட் பண்ணாதவங்க நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து வீட்டிலருந்தே வந்து ஆரி கிளாஸ் அழகாக வந்து கற்றுக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து 3 நம்பர் பீட் வச்சு மூணு சுகர் பீடு, அதாவது 3 நம்பர் பீடு வச்சு 3 பீட் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஸோ இதை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீட் வச்சு செயின் ஸ்டிச் பண்ணிவிட்டு, ஸோ ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே இந்த பக்கத்து கிராஸாக வச்சு ஒரு செயின், சரிங்களா, வச்சுட்டு அதோட ஒரு லாக் போட்டுருங்க பக்கத்தில். தென் மறுபடியும் இந்த சைடு ஒரு லாக் பண்ணிவிட்டு 3 நம்பர் பீட் வச்சு ஒரு நாட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி முக்கட் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு பூட்டாஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது மேக்ஸிமம் நிறைய ப்ளவுஸில் வந்து இந்த பூட்டாஸ் தான் அவசரமாக டக்கு டக்குன்னு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூட்டாஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்டோன் செக்ஷன்லேயும் கொஞ்சம் பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ ஸ்டோன் செக்ஷனில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டோன் வந்து எப்படி பண்ணுறதுங்கிற பூட்டாஸ் வந்து பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மேலே எப்பயுமே நான் ஒன்று சொல்கிறேன், மேலே அந்த ஸ்டோனோட எண்டிங்கில் கரெக்டாக வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக வந்து ஷேப்ஸ் வந்து அழகாக வரும். ஸோ அங்கிட்டு இங்கிட்டலாம் எங்கிட்டும் கண்டக்க முடக்கங்கிற மாதிரி எடுக்காதீங்க. இந்த மாதிரி எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ எடுத்துட்டேன். ஸோ வந்து 2 சுகர் பீடாக வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஓகேவா, 2 வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ எப்பயுமே வந்து எல்லார் மாதிரியுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து நம்ம தனித்துவமாக பண்ணணும். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம எல்லாரை விட கொஞ்சம் ஸ்பெஷல் பர்சனாக தனித்து தெரியவும். ஸோ நார்மலாக சார் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பூட்டாஸ் பண்ணியிருக்காங்களே நம்ம அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்து பண்ணுங்கள். அதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு பூட்டாஸ் செக்ஷன் சொல்லி தனியாகவே வந்து என்னென்ன பூட்டாஸ்லாம் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? ஓகே, இப்போ வந்து மேலே வச்சு ஒரு நாட் பண்ணிட்டோம். ஸோ திலகம் ஷேப்பில் வச்சு ஒரு நாட் பண்ணிட்டோம். இப்போ கீழே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதிலருந்து எடுத்துகிட்டேன். இந்த ஒரு பூட்டாஸ் நிறையா ஒரு ஹெவி லுக் கொடுக்கக்கூடிய பிரைடல் டிசைன்லலாம் வந்து இந்த பூட்டாஸ் வந்து நிறையா வரும். ஸோ வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க எப்படிங்கிறத. ஸோ 2 சுகர் பீட் எடுத்திருக்கேன், சரிங்களா? 2 சுகர் பீட் வச்சு 2 சுகர் பீட் வச்சு சென்டர்லேருந்து எடுக்கிறேன். சென்டர்லேருந்து எடுத்து 2 சுகர் பீட் வச்சு ஒரு செயின். சாரி, அப்படியே கரண்ட் வேற போயிடுச்சு. சரி, ரைட்டு, அதோட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசியும் அதுக்கப்புறம் வந்து ஒரு சுகர் பீடும் வச்சு ஒரு நாட், சரிங்களா? ஓகே, ஸோ பாசி நம்பர் வந்து 3, சரிங்களா? 3 வச்சு ஒரு நாட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் 2 சுகர் பீடு எடுத்துகிட்டு கிராஸாக வச்சு ஒரு செயின். அதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறோம், ஒரு பாசியும், அதாவது 3 நம்பர் பாசியும் அதுக்கப்புறம் சுகர் பீடும் வச்சு கிராஸாக வச்சு நாட் பண்ண போகிறோம். ஸோ நாட் பண்ண போகிறோம், நாட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த சைடு எடுக்க போகிறேன். ஸோ இந்த சைடு எடுக்க போகிறேன். எடுத்துட்டு ஓகே, 2 சுகர் பீடு எடுத்திருக்கேன். ஸோ 2 சுகர் பீடு வச்சு 2 சுகர் பீட் வச்சு ஒரு செயின். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பாசி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சீனி பாசி வச்சு இந்த மாதிரி நாட் பண்ண போகிறோம், ஓகேவா? இப்போ நாட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதே மாதிரி மட்டும் இப்படி மட்டும் வச்சும் நம்ம விட்டுறலாம். ஸோ இதை விட கொஞ்சம் நான் வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும், கொஞ்சம் லுக் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ மேலே வந்து இந்த மாதிரி வச்சு நாட் பண்ணிடலாம். இதெல்லாம் வெறும் இந்த டிசைன் மட்டுமே, இந்த பூட்டாஸ் மட்டுமே வச்சு கூட நீங்கள் ப்ளவுஸ் ஃபுல்லாக அழகாக வந்து பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி மேலே வச்சு நாட் பண்ணணும். ஸோ இதை மட்டுமே நீங்கள் வச்சு ஒரு அழகாக ஒரு சூப்பராக வந்து ஒரு
மைல்டான ரேஞ்சில் வந்து சூப்பராக வந்து ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம். வெறும் இந்த இந்த ஸ்டிச்சஸ் மட்டுமே வச்சு கீழே மட்டும் ஒரு பார்டர் போட்டு, ஸோ மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தா பார்க்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு டைப், சரியா? இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த திலகம் ஷேப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எடுத்துட்டேன், எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடில் ஒரு ரொட்டேஷன் வந்து அடிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டு வந்து ஒரே இந்த ஒரு டைப்ஸ் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரியே இருக்கும். அதாவது இப்படி பண்ணிட்டேன். ஸோ இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கப்புறம் மேலே இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நம்பர் பீடு எடுக்க போகிறேன், சரிங்களா? ஸோ 4 நம்பர் பீடும் அதுக்கப்புறம் ஒரு குட்டி சுகர் பீடும் எடுக்க போகிறேன், சரிங்களா? அதுக்கு மேலே வந்து பாட்டில் என்ன பண்ண போகிறேங்கிறத சொல்கிறேன். 4 நம்பர் பீடும் ஒரு குட்டி சுகர் பீடும் எடுத்து அதுக்கு மேலே வந்து வச்சு நம்ம வந்து நாட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த போட்டாஸ் வந்து நிறையா அதில் வரும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வந்து வரும். ஸோ இதுவும் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த போட்டாஸ் வந்து நிறையா இதில் வரும், சரி. இப்போ வந்து இந்த ஸ்டோன் வச்சு எப்படி நம்ம போட்டாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ எடுத்தாச்சு. எடுத்துட்டு சுற்றி வந்து ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடில் ஒரு ரொட்டேஷன் வந்து பண்ண போகிறோம். சுகர் பீடில் பண்ணுறத விட நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு போட்டாஸ் கூட பண்ணி காட்டுறேனே, வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து 3 நம்பர் பீடு வந்து எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஸோ 3 நம்பர் பீடு வச்சு ஒரு உங்களுக்கு ஒரு பண்ணி காட்டுறேன். ஸோ 3 நம்பர் பீடு வச்சு போட்டாஸில் வந்து ஒன்று பண்ணுறேன். ஸோ 3 நம்பர் பீடு வச்சு ஃபுல் ரொட்டேஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து ஸோ சுற்றி வச்சு தான் நான் ஸ்டிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து சுற்றி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஒன்று ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணாவே வந்து பார்க்க நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒன்னோட வச்சுட்டு நாட் பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போ நாட் பண்ணதுக்கப்புறம் கீழே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைட்லேருந்து எடுத்து இந்த சைடு, ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி இதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்தாச்சா? எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுகர் பீடில் லைட்டாக ஒரு கர்வ் மாதிரி நிலா பெற மாதிரி வந்து போட போகிறோம், சரிங்களா? ஸோ எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி வச்சு இதை சுற்றி வந்து கர்வ் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி கர்வ் மாதிரி வந்துடணும். வந்துட்டு அப்படியே வச்சுட்டு ஒரு நாட் பண்ணிடுங்க. நாட் பண்ணதுக்கப்புறம் ஸோ கீழே இருக்குல்ல, இந்த கீழே இருக்கிற பாட்டில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சுகர் பீட் அண்டு பிஎல் நம்பர் 3 சைஸ் எடுத்துட்டு இதை சுற்றி அழகாக அரும்பரும்பாக நம்ம வந்து வைக்க போகிறோம். ஸோ அழகாக அரும்பரும்பாக வைக்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு யாராவது மைல்டான ரேஞ்சில் ஏதாவது ஒரு டிசைன் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு போட்டாஸ் வச்சு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கனாவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு பக்கத்துலேயே எடுத்துட்டு ஒரு நாட் பண்ண போகிறோம். அடுத்து மறுபடியும் ஒரு சுகர் பீடும் ஒரு பாசியும் எடுத்து வச்சு நாட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த மாதிரி எப்படிலாம் போட்டாஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய டிசைன்லாம் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? எடுத்தோன்னு பெருசாக போகிறத விட குட்டி குட்டியாக கொஞ்சம் குட்டியிலேருந்து கொஞ்சம் பெருசாக போய் ஸோ நல்ல பெரிய பெரிய டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறையா இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுப்பேன். உங்கள் டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக எங்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுவேன்.
ஓகேவா ஸோ இந்த பூட்டாஸ் வந்து நம்ம போட்டுட்டோம் ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஓகேவா ஓகே இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பூட்டாஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுக்குறேன் அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு பூட்டாஸ் எப்படின்னா ஸோ ஃபோர் நம்பர் பீடையும் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர் நம்பர் பீடையும் சுகர் பீடையும் வச்சு நம்ம வந்து நாட் பண்ண போகிறோம் ஸோ வச்சு ஒரு நாட் பண்ணிக்கிறேன் ஸோ நாட் பண்ணியாச்சு ஓகே ஸோ இப்போ மறுபடியும் ஒரு ஃபோர் நம்பர் பீட் அண்டு சுகர் பீட் வச்சு கிராஸ் அதாவது இப்படி வச்சு நான் நாட் பண்ணலை சரிங்களா ஏற்கனவே வந்து சொல்லிக் கொடுத்தது வந்து உங்களுக்கு முக்கட்டுக்கு இப்படி வச்சு சொல்லிக் கொடுத்தேன் நான் இப்படி நாட் பண்ண போகிறது கிடையாது இப்படி கிராஸாக அதாவது மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து நாட் பண்ணணும் சரிங்களா ஓகே நாட் பண்ண போகிறோம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சுகர் பீட் அண்ட் ஃபோர் நம்பர் பீட் எடுத்து ஸோ இந்த சைடு அதாவது நம்ம ஏற்கனவே லெஃப்ட் சைடு வந்து ஸ்டிச் பண்ணோம் ஸோ இப்போ வந்து ரைட் சைடு வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி ஸ்டிக் பண்ண போகிறேன் ஸோ ஸ்டிக் பண்ணியாச்சு ஸோ இப்போ இந்த சென்டரில் இருக்குல்ல இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ நம்பர் பீடு வச்சு அதாவது பியல் பியல் வச்சு இந்த பாருங்கள் இந்த மாதிரி பியல் வச்சு ஒரு நாட் பண்ண போகிறோம் ஸோ நாட் பண்ணிட்டோம் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம இன்றைக்கி நிறைய பூட்டா செக்ஷன் வந்து பார்த்துருப்போம் ஸோ இந்த பூட்டா செக்ஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் பிகாஸ் நம்ம வந்து சேனலில் வந்து நம்ம யாருமே வந்து போடாத வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பூட்டா செக்ஷன் வந்து தான் நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ இன்னமும் வந்து பார்க்க போகிறோம் பிகாஸ் நிறையா 60 டைப்ஸ்க்கு மேலே நம்ம வந்து ஒவ்வொரு செக்ஷன்லேயும் நிறையா பூட்டாஸ் வந்து காமிக்க போகிறோம் ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் தென் உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் அண்ட் தென் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னமும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்து மீட் பண்ணுவோம் பாய் பாய் ஹாவ் எ நைஸ் டே